Hello everyone, Assalamu alaikum. This is Mehtab Manzoor from Mehu's Lifestyle and welcome to நம்ம சேனலோட தி பிராண்ட் நியூ ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ மெஹூஸ் கிச்சனை நிறைய பேர் வந்துட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிவிட்டு எனக்கு டிஎம் பண்ணுறீங்க எங்கே உங்களோட சேனல் காணும் அப்படின்னு. ஸோ அந்த சேனலில் இனிமேல் வீடியோ கண்டிப்பாக வராது. இதுதான் நம்மளோட நியூ சேனல் மெஹூஸ் லைஃப் ஸ்டைல். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்துலேயே இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு குவிக்காக வந்து சேரும். ஸோ வித்தவுட் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு நான் ஷாப்பிங்கோட தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அண்ட் அதுவும் என்னோட ஃபேவரட் ஷாப் சிவா டெக்ஸ்டைல்ஸ். ஸோ சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு எதுக்காக போகணும் அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே சென்னைக்கு போக வேண்டிய ஒர்க் இருந்தது அண்ட் ரெஹானோட பர்த்டே ஷாப்பிங்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். யூஸ்வலாக நம்மளோட ஓல்டு வீடியோஸ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோன்னு. பிகாஸ் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நல்லா அஃபோர்டபுளாக இருக்கும் அண்ட் ஃபேப்ரிக் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தென் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோன்னா அப்பா வந்து இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் அஸ்வின் ஸ்வீட்ஸ்லேருந்து பர்கர் வெஜ் பர்கர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கேஎஃப்சி அண்ட் தென் பர்கர் கிங்கில் கிடைக்கிற பர்கர் மாதிரி இருக்காது. இது வந்து ஜஸ்ட் நார்மல் பன்னில் வெஜ் கட்லெட் அண்ட் தென் ஆனியன் ரிங்ஸ் டொமேட்டோ சட்னி இதெல்லாம் வச்சு தருவாங்க. வித் சீஸ் கூட தான், சீஸும் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு தருவாங்க அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 35 to 40 அவ்வளோதான் இருக்கும். பட் அந்த 40 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே வர்த்து. அந்த கேஎஃப்சி பர்கரோட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஷாப்பிங் போகும்போது நம்ம என்ன வாங்குறோமோ இல்லையோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெஹானுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டாய் கார் இல்லைனா பஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்கணும். இப்போ அடிஷ்னலாக ரிஸ்வானும் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவனுக்கு ஒரு குட்டியாக கேட் டாய் வந்து வாங்கியாச்சு. ஸோ மெயினாக ஷாப்பிங் போனது ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸில் வந்து ரெஹானோட பர்த்டே வருது, அதுக்காக தான் போகணும். ஸோ இந்த டைம் பர்த்டே வந்து ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. ஜஸ்ட் அப்பா அம்மா தென் அண்ணா இந்த மாதிரி மட்டும்தான் கூப்பிட்ற மாதிரி ஐடியா இருந்தது. அண்ட் சென்னை போகிற ஒர்க்குன்றதுனால சென்னை போயிட்டு வந்த உடனே கேக் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால பெருசாக எதுவும் பிளான் பண்ணிக்கல. அதனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேறு அதிகமாக வாங்கிட்டோம். ஆக்சுவலி பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டெய்லி வேர் நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பத்தாமல் போயிடுது. அதனாலேயே வந்துட்டு நான் இப்போல்லாம் வந்து கம்மியாக தான் வாங்குறது. பெர் மந்த்துக்கு ஒரு 2 செட்ஸ் 3 செட்ஸ் அது அந்த மாதிரி வாங்கிக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அண்ட் தென் இந்த ஜீன்ஸ் அதுக்கப்புறம் ரெஹானுக்கு வந்து 2 ஷர்ட்ஸ். இப்போது ரெஹான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷர்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாரு. அதனால் இந்த மாதிரி அவங்ககிட்டயே கேட்டு என்ன வேணும்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த 2 ஷர்ட்ஸ் வாங்கிட்டேன். ஸோ பர்த்டேக்கும் இதில் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம் அண்ட் சென்னை போகும்போது இதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அண்ட் ஷர்ட்டோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக இருந்துச்சு. லைக் ஒரு 400 300 அந்த மாதிரிலேயே நல்ல ஷர்ட்ஸ் இருக்குது. அண்ட் இந்த டிஷர்ட்ஸ் டெய்லி வேர் டிஷர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 70லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 50 ருபீஸ்க்கு இருக்குது. பட் 50 ருபீஸ் கிளாத் வந்து ரொம்ப கொஞ்சம் டல்லாக மட்டமாக இருக்கிற மாதிரி இருந்தது. கலர்லாம் லைட்டாக ஃபேட் ஆன மாதிரி இருந்தது. பட் 70 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒர்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் தான் அவங்களும் போடுவாங்க. அண்ட் தென் அகெயின் மார்னிங் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு யூனிஃபார்ம் தான் போட போகிறாங்க இல்லையா. ஸோ ஒரு 70 to 80 ருபீஸ்க்குள்ளார நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சிவா டெக்ஸ்டைல்ஸ் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள் நீங்கள் சேலமில் இருக்கீங்க அப்படின்னா. அண்ட் தென் எனக்கு இந்த ஷூ வாங்கினேன் சென்னை போகிறனால, சரி ஒன்று புது ஷூ வாங்கிக்கலாம் அப்படின்னு. பட் இதோட கதையை நான் பின்னாடி சொல்கிறேன் என்ன ஆச்சுன்னு. ஸோ வாட்டர் கேன் வந்து ரெஹான் கேட்டான். ஸ்கூல் போயிட்டுருக்கனால இப்போ புதுசாக வந்துட்டு ஆட் ஆகுது சாருக்கு. ஒரு பேக் பத்தலை. ஸோ 2வது பேக்கும் வாங்கியாச்சு ஸ்கூல் போன ஃபஸ்ட் மந்த்லேயே. ஸோ இதெல்லாமே தான் வாங்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் தான். ஸோ இப்போ சென்னை போகிறோம் இல்லையா, நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிற மாதிரி பிளான் இருந்தது. பட் ரேஹானையும் கூப்பிட்டு போகலாம். அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும்போது வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு ட்ரெயினாக என்னன்னே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுலேயும் கூப்பிட்டு போய் நம்ம பழக்கலாம் அப்படின்றதுக்காக அவனையும் கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் எல்லாமே அவனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவனுக்கு ஒரு 2 செட்டு ட்ரெஸ்ஸு அண்ட் தென் அவன் டைம் கில் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஏதாச்சும் அவனுக்கு விளையாடுறதுக்கு அண்ட் தென் ட்ராயிங் புக்ஸ் இதெல்லாம் மஸ்ட். ஏன்னா இந்த ட்ராயிங் புக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சு ட்ரெயினில் போகும்போது. அண்ட் இந்த ட்ராயிங் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 ருபீஸ் தான். இது வந்து நான் ஒரு 2 to 3 ட்ராயிங் புக்ஸ் எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா இதை வச்சு நல்லா வந்துட்டு அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் இருக்கும் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா. எதுக்கு சாப்பிட, எதுக்கு ஒரு கேக்? உனக்கு தான் காய்ச்சல் நிறைய இருக்குது, டாக்டர் எதுவும் சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. கேக் வச்சிருக்கானா நீ? சரி எங்கே போகிறதுக்கு பேக் ரெடி பண்ணியிருக்க? எங்கே போகிற? பர்த்டேக்கு யாருக்கு? அம்மி. டைன் மஜாயா. டைன்னா டைன் டைன் ட்ரெயின் ட்ரெயின் டைன். ம் காசு டைன்
ட்ரெயினில் படன் வீட்டுக்கு போகிறோம். பாய். ஸோ பேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. டின்னர் முடிச்சுட்டு என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் மட்டும் பேக் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ டின்னர் வந்து பார்த்திங்கன்னா தோசை தான். மத்தியானமே வச்ச குழம்பு இருந்தது, எக் குழம்பு வச்சுருந்தேன். எக் வந்து உடச்சி ஊற்றி செய்வாங்க இல்லையா, அந்த குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து கீ தோசை வந்து ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுவும் அது நல்லா வந்து சுண்டை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெஹானுக்கு அந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு அவனோட லாங்குவேஜில் சொல்லணும்னா பப்பி தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் எங்களுக்கு நார்மல் கீ தோசை. ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு அப்படியே சென்னைக்கு போயிட வேண்டியதான். ஆக்சுவலி இந்த முட்டை குழம்பு இட்லிக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது, தோசைக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். அண்ட் தென் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் புளிக்குழம்பு மாதிரி இருக்கிறனால சப்பாத்திக்கு எனக்கு பிடிக்கும். நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட ரெசிபி குவிக்காக நான் சேனலில் சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ரெஹானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ கோல்டு இருந்தது, அதனால் அவனுக்கு அவனோட சிரப்ஸ் அண்ட் தென் ரிஸ்வானுக்கும் வந்துட்டு அவனோட சிரப்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டேன். அண்ட் தென் நெக்ஸ்ட் டே மார்னிங் ரிஸ்வான் வந்துட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போகல, அம்மா கூட தான் விட்டுட்டு போகிறோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, எங்கள் பாட்டி வீட்டுக்கு. ஸோ ரிஸ்வானியும் அங்கே கூப்பிட்டு போனால் அங்கே கொஞ்சம் சரௌண்டிங் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அவனோட ட்ரெஸ்ஸஸும் பேக் பண்ணி அம்மாட்ட கொடுத்து அவங்கள பஸ் ஏற்றி விட்டாச்சு. தென் சென்னைக்கு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஸோ காஃபி மட்டும் குடிச்சிக்கலாம். மார்னிங்கே வந்து நாங்கள் எப்பயுமே குடிக்கிற அஃப்ரெஷ் குடிச்சாச்சு. ஸ்டில் பசிக்கிற மாதிரி இருந்தது. ட்ராவல் அப்போ அவ்வளோவா நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதனால் காஃபி மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி மட்டும் ரெடி பண்ணியாச்சு. சென்னை போகிறோம். எங்கே போகிறோம்? சென்னை போகிறோம். ஸோ வண்டி ஸ்டாண்டில் போட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ரெஹான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவன் ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வந்து ட்ரெயினில் போனது. அப்போ அவனுக்கு என்னென்ன ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ ட்ரெயினில் போகிறதுக்காக ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். ஸோ ட்ரெயினில் போனால் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் ஏதாவது தேவைப்படும் இல்லையா. ஸோ ட்ரெயினில் வாங்குறதுக்கு நல்லா இருக்காது, அதனால் ஸ்டேஷன்லேயே இருந்தது வாங்கிக்கலான்னு வாங்கினோம். பட் இதை கடைசி வரைக்கும் சாப்பிடல, ஊருக்கு வந்து தான் சாப்பிட்டோம். रेहान சாயந்தரம் தான் ரேஹான் எந்தக்கு ஈவினிங்குச்சு. ஸோ ரேஹானுடைய எக்ஸ்பெக்டேஷன் அந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாமே ட்ரெயினில் ஏறி உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே போயிடுச்சு. ட்ரெயின் மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகும் போதே என்ன இது இவ்வளோ ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறையாக இருந்திருக்கும் போல். பட் அங்கே அந்த க்ரௌடு அண்ட் தென் சத்தமாக இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ எங்கே போனாலும் அவனுக்கு காரில் பைக்கில் போய் பழக்கமாயிடுச்சு. ஸோ கார்லனா க்ளோஸ்ட் டோரில் போவோம். ஸோ ரொம்ப குட்டியாக இருக்கும். அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா எந்த ஒரு சத்தமும் இருக்காது. மெயினாக அவனுக்கு வந்து க்ரௌடு இருந்ததுன்னா அண்ட் தென் சத்தம் இருந்ததுன்னா பிடிக்காது. ஸோ அதுவே எங்களுக்கு வந்து அங்கே போய் தான் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி இருக்கு? அருமையா இருக்கா தேநீர்? ஊட்டியில் குடிச்சவ அந்த மாதிரி இருக்கா? ஒரு 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் வந்து ரேஹான் வந்து சுத்தமாக சிரிக்கவே இல்லை. எங்கள் 2 பேரையும் பார்த்து முறைச்சிட்டே இருந்தான். இதுதான் ட்ரெயினா, இப்படி தான் ட்ரெயின் இருக்குமா, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தென் அந்த ஸ்நாக்ஸ்லாம் வர அண்ட் நிறைய விளையாடுற சாமானெல்லாம் கீ செயின்லாம் நிறையா வந்துட்டு இருந்ததா. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அவனை உட்கார வச்சாச்சு. அண்ட் தென் இந்த மேலே கொஞ்சம் ஏற்றி விட்டதுனால, மேலே பர்த்தில் ஏற்றி விட்டதுனால அது கொஞ்சம் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ட்ராயிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் விளையாடவே ஸ்டார்ட் பண்ணான். அண்ட் தென் அகெயின் வந்து ஃபுட்டு வந்ததுமே உடனே வந்து சார் மூஞ்ச தூக்கியாச்சு. இந்த ஃபுட்டு வந்துட்டு அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ ட்ரெயினில் வந்து நாங்கள் இது வரைக்கும் ஃபுட் வந்து ட்ரை பண்ணதில்லை. மோஸ்ட்லி ட்ரெயினில் போனதில்லை. ஒரு ரேராக ஒரு டைம் 2 டைம் போயிருப்போம் இந்த ஒரு 6 இயர்ஸில். பட் இந்த 150 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் வந்து ட்ரெயினில் ஓகேவாக தான் இருந்துச்சு.
தென் பை ஒரு 4 o'clock வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரீச் ஆயாச்சு. சென்னை வந்துருச்சு சொன்னதுக்கப்புறம் தான் சார் மூஞ்சில் வந்துட்டு ஸ்மைலே வந்துச்சு. தென் அகெயின் வந்து நாங்கள் கேப் புக் பண்ணோம். எல்லா கேபும் வந்து கேன்சல் ஆகிட்டே இருந்ததுனால ஆட்டோவில் சரி புக் பண்ணிடலாம், பக்கத்தில் தான் போகணும், அத்தை வீட்டில் தான் தங்க போகிறோம், ஸ்டே பண்ண போகிறோம். சரி கார் வேணாம், ஆட்டோலேயே போயிடலாம், ரேஹானுக்கு வந்துட்டு புதுசாக ஒரு ஆட்டோ ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். பட் அதுவுமே அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல, மூஞ்சி தூக்கி வச்சுட்டே வந்தான். அண்ட் தென் என்ன பண்ணுறது, இப்போது உடனே வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு அவன் வந்து சரியாக விளாட மாட்டான். நெக்ஸ்ட் டே வந்துட்டு எங்களுக்கு இன்டர்வியூ வேறு இருக்குது, அது நம்ம வந்து கரெக்டாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு பீச் ஃபஸ்ட்டு போகலாம், பீச் பார்த்தா வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அண்ட் அதுவும் இல்லாமல் அவன் இது வரைக்கும் பீச் பார்த்ததில்ல, அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு பீச் போகலான்னு சொல்லிட்டு மெரினா பீச் போனோம். ஸோ சென்னை எப்போ போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போகணுன்னு நான் நிறையா நாளாக நினப்பேன், பட் இது வரைக்கும் போனதே கிடையாது. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் ஐ எம் விசிட்டிங் ஹியர். ரொம்ப காமாக இருந்தது இந்த இடத்துல, நடக்க தான் முடியல, பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி ஏன் நடக்க முடியலன்னா டயர்ட்லாம் ஒன்றும் கிடையாது. என்னோடய ஷூ நான் புதுசாக வாங்கினேன் இல்லையா, அந்த ப்ளூ கலர் ஷூ காமிச்சேன் இல்லையா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருந்திருக்கும் போல். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஷூஸ்க்கெலாம் நீங்கள் சாக்ஸ் போட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. பட் நான் சாக்ஸ் போடாமல் சரி எப்பயுமே ஷூ போட்டு பழக்கம் இருக்கே அப்படின்றதுக்காக அப்படியே நான் போட்டுட்டேன். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எனக்கு புண்ணு மாதிரி ஆயிடுச்சு சைட்லலாம். கொஞ்ச நேரம் தான் போட்டேன், இத்தனைக்கும் ட்ரெயின்லையும் நான் கலட்டி தான் விட்டுருந்தேன். ஜஸ்ட் ஒரு அது போட்டுட்டு ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்திருப்பேன், அவ்வளோதான் நான் நடந்தேன். பட் ஃபுல்லாக புண்ணாயிடுச்சு. அது போட்டுட்டு நடக்க முடியல அப்படின்றனால அப்படியே அந்த செப்பலை தூக்கிட்டே வந்துட்டு பீச்சில் நடந்துட்டு இருந்தேன். ஸோ இது வச்சு இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, இந்த ஷூவை வச்சு நடக்க முடியாது. நெக்ஸ்ட் டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜூரி இன்டர்வியூ வேறு இருக்குது. ஸோ அதுக்கு இந்த கடையில் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே ஏதாச்சும் இப்போதைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 250க்கு வந்து ஒரு சாண்டல்ஸ் மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டேன். அண்ட் தென் ஆஸ் யூஷுவல் ரெஹானோட பர்ச்சேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொம்மை கடை பார்த்தோன்னே சார் ஓடிட்டாரு. அண்ட் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, ரெஹானுக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பீச் பார்க்குறது. ஸோ ரொம்ப பயப்படுவான்னு நினச்சேன், ஓரளவுக்கு தான் பயந்தான். அதுக்கப்புறம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டேன். பட் எங்களுக்கு டைம் தான் இல்லை. இங்கே போட்டோ இங்கே நெல்ல ரேஹான் ஆக்சுவலி மெரினா பீச் வந்துட்டு போகிறது எங்களோட பிளான்லேயே இல்லை. ரேஹான் கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகட்டும், டென்ஷனாக இருக்கிறான், ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆன மாதிரி ஆகிட்டான், அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் டைம் பீச் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பட் அங்கேயும் வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கல. மெரினா வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் டர்ட்டாக இருக்கும் இல்லையா, அதனால பிடிக்கல. பட் நாங்கள் என்ன நினச்சோம்னா நெக்ஸ்ட் டே வந்துட்டு பெசன் நகர் அந்த மாதிரி எந்த பீச்சாவது எதாவது கூப்பிட்டு போகலான்னு நினச்சோம். பட் ஓகே, அதுவே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அவனுக்கு. ஸோ கொஞ்சம் நைட் டைம் ஆயிடுச்சு, பசிச்சதுன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, அண்ட் என்னோட ஃபேவரட் பிரெட் ஆம்லேட், அந்த பிரெட் ஆம்லேட்டை அங்கே சாப்பிட்டு நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேன், அது வேறு விஷயம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் சென்னைக்கு எதுக்காக வந்தோமோ அந்த ஜூரி இன்டர்வியூக்கான வீடியோ வந்துட்டு அடுத்து வரும், கண்டிப்பாக அதையுமே பாருங்கள். அதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வரும். ஸோ இப்போவே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். until then bye bye, take care and thank you so much for watching.